சேப்பாக் சேப்பாக் சென்னை சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்தில் வெடிக்குது. ஏதோ இன்னைக்கு நடந்திருக்கு, அதான் வெடிக்குது பாருங்க மக்களே. அப்படியே லைன்ல இருங்க, எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. சேப்பாக் ஸ்டேடியத்தை காட்டுறேன் உங்களுக்கு. நான் வெடி எடுக்கிறேன், எல்லாம் சவுண்டு பட்டையை கலப்புது. முடிந்தது. அப்படியே லைன்ல இருக்க. ஸ்டேடியத்தை பார்த்துருக்கீங்க கையோட, தெரியுதா? ரைட் சைடில் ஸ்டேடியம். ஸ்டேடியம் இல்லை, புகை மூட்டமாக இருக்கு. இருக்கு எல்லாம் தெரியுதா பாருங்க. ஸ்டேடியம், சேப்பாக் ஸ்டேடியம்.